எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் சார்பில் நம்ம அப்பப்போ ஆஃபர்ஸ் பண்ணுறோங்க. அந்த ஆஃபர் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மக்கிட்ட 100க்கும் மேற்பட்ட நாட்டு ரக காய்கறி விதைகள், க்ரோபேக்ஸ், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ், ட்ரைன் செல் மேட், கொக்கோபிட், லோட்டஸ் டியூபர்ஸ், 100 கலர்ஸ்க்கு மேலே டேபிள் ரோசஸ், ஃபுட் ப்ராடக்ட்ஸ், ஹர்ப் ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். கொரியர் சர்வீஸ் அண்ட் பார்சல் சர்வீஸ் ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த சர்வீஸ் கம்ஃபர்ட்னு சொல்கிறீங்களோ அதில் நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த செந்தூரம் குட்டி ட்ரீயாக தான் இருக்குது. இந்த செந்தூரம் ட்ரீயில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னா, இது எங்கள் ஊர் ஐயப்பன் கோவிலில் நாங்கள் வச்சதுங்க. நாங்கள் வைக்கும்போது அந்த கன்று ஒரு வயசு கன்னாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் அதை வச்சு 1.5 வருஷம் ஆகுது. ஸோ டோட்டலி 2.5 வருஷத்தில் நமக்கு செந்தூரம் காய்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. செந்தூரம் பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த ஹனுமன் டெம்பிளெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க, நம்ம நெத்தியிலலாம் வச்சுப்போம். அதோட பேர் தாங்க செந்தூரம். அது நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி காயிலேருந்து தான் வருது அப்படின்றதே தெரியாது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் செந்தூரம் பூக்கள். மல்லிகையெல்லாம் எப்படி ஈவினிங்கில் மலருமோ அந்த மாதிரி தான் செந்தூரம் பூவும் ஈவினிங்கில் தான் மலருது. பார்க்கும்போது ஒரு லைட் பிங்கிஷ் கலர் மாதிரி இருக்குது இந்த பூக்கள். கொத்து கொத்தாக பூக்கள் இருக்குதுங்க. காய்களும் கொத்து கொத்தாக தான் பிடிக்குது. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் இந்த செடி காய் காய்க்குது அப்படின்றதுனால பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பூக்கள் உதிர்ந்து போன மாதிரி இருக்குது. அதுவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சாகவே காய் இருக்குது. ஹனுமன் டெம்பிள், பெருமாள் டெம்பிள் அந்த மாதிரி கோவிலெல்லாம் நந்தவனம் இருக்குது அல்லது கொஞ்சம் பிளேஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செந்தூரம் செடி அழகாக வளர்க்கலாம். இது மருதாணி செடி எந்த அளவுக்கு ஹைட் போகுமோ அந்த அளவுக்கு தான் போகுது. பெரிய மரம் மாதிரி வர்றதில்லை. நாம் வீட்டில் வச்சு வளர்த்துற கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி, தக்காளி செடியில் ஒரு பூ காய் வந்ததுனாவே நமக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இது நாங்கள் கோவிலில் வச்ச செடியில் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி பூக்கள் வித் காய்களோடு பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாகவும் இருந்தது, மனசுக்கு நிறைவாகவும் இருந்தது. செந்தூரம் செடிகள் விதைகள் மூலியமாக தாங்க வளரும். இதோட பிஞ்சுகள் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் இருக்கும். பார்க்க முள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம டச் பண்ணணும் அப்படின்னா அந்த முள்ளெல்லாம் நம்மளை குத்தாது, சாஃப்டாக தான் இருக்கும். நாங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 7க்கு மேலே தாங்க கிளம்பணும். அப்போ ஃபுல்லாக இருட் ஆகிடும் இல்லைங்களா, அதனால தான் ஃப்ளாஷ் போட்டு எடுத்துருக்கோம். டே டைம் நாங்கள் போகிற அளவுக்கு டைம் இல்லை. வீட்டிலலாம் செந்தூரம் வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் 50 லிட்டர் ட்ரம்மு மாதிரி இருக்கிறதுல போட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாகவே வளர்ந்துடும். இல்லை 24x24 சைஸ் க்ரோ பேக்கில் வளர்க்குறோம் அப்படின்னாலும் ரொம்ப ஈஸியாக வளர்ந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குற இந்த காய் பார்த்திங்க அப்படின்னா செடியிலேயே காஞ்சிருச்சு. அதை லைட்டாக ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சீடுமே உள்ளே உங்களுக்கு அந்த ஒரிஜினல் செந்தூரம் இருக்குது. இந்த செந்தூரம் பார்த்திங்க அப்படின்னாலும் ஃபுட் கலராக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது நேச்சுரல் கலர் அப்படின்றதுனால நம்ம கெமிக்கல் ஃபுட் கலர்ஸ் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கலர்ஸும் யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லிப்ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணுவாங்க. பெருசாக செந்தூரம் செடியில் நோய் தாக்குதல் அப்படின்றது எதுவுமே இல்லைங்க. வச்சா அது பாட்டுக்கு தானாகவே வளருது தரையில் வைக்கும்போது. இந்த செந்தூரம் காய்கள் இப்போது வீடியோவில் காட்டிகிட்ருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இதனுடைய விதைகளை எடுத்து நாம் லைட்டாக பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அது கூட வெண்ணெய் சேர்த்துவோங்க. வெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டுமே மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு செந்தூரம் கிடைக்கும். நம்ம நெத்தியில் வைக்கிற மாதிரியான ஒரு செந்தூரம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் இதை பவுடர் ஃபார்மேட்டில் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ மட்டும் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்து நீங்கள் நெத்தியில் வச்சுக்கலாம். செடியில் இருந்து பறித்ததும் நம்ம அதோட விதைகளை இப்படி நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரிஜினல் செந்தூரம் கலர் கிடைக்கும். நம்ம காய வச்சும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இந்த செந்தூரம் காய்கள் மற்றும் செடிகள் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பச்சையாக இருக்கிற செந்தூரம் காய்களை நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா சம்டைம்ஸ் பூஞ்சை பிடிச்சி போயிடுங்க. அதனால் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா 1 or 2 இயர்ஸ் அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
செந்தூரம் செடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி தேங்கக்கூடாதுங்க. அதனால் அதோட மண் கலவையில் நீங்கள் அரை பங்கு மணல் ஆட் பண்ணணும். அரை பங்கு கொக்கோபிட், அரை பங்கு மணல், ஒரு பங்கு வர்மி கம்போஸ்ட், ஒரு பங்கு ரெட் சாயில் அல்லது கார்டனிங் சாயில். இது கூட கண்டிப்பாக உயிர் உரங்கள் ஆட் பண்ணுங்க. அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோடெர்மா விரிடி இந்த மாதிரி நம்ம உயிர் உரங்கள் ஆட் பண்ணும்போது தான் செடிகளோட வளர்ச்சி ரொம்ப அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு வேரலுகள் நோய் பிரச்சனையும் வராமல் இருக்கும். தீபாவளிக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க. விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தேங்க்யூ.